கல் எங்கே உருவாகுது? கிட்னியில் கல் உருவாகுதுன்னா கால்சியத்தில் வருது. பித்தப்பையில் ஏன் வந்து உருவாகுது அப்படின்னா, அது கல்லில் பித்தம் அங்கேயே தங்கி நின்று வெளியேறாமல் அந்த பித்தம் தான் கல்லாக மாறுறது. அது எவ்வளோ பெரிய டேஞ்சர் தெரியுங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அழகாக வந்து லிவரில் உட்காரும். அங்கே தான் உங்களுக்கு மஞ்சக்காமலை ஒன்று உருவாகும். அது வந்து அடுத்தது தீர்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை கட் பண்ணி தூக்கி போடணும். எனக்கு தெரிஞ்சவங்களே எத்தனையோ பேர் இந்த மாதிரி பித்தப்பையை எடுத்துட்டாங்க. பித்தப்பையை எடுத்துட்டா என்ன ஆகும்? ஜீரண கோளாறு வந்துவிடும். இப்போ அதுக்கான மெடிசின், அதுக்கான ஃபுட் அதுக்கு தகுந்த மாற்றி கொண்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆக பித்தப்பை ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு உடலுக்கு. எல்லாமே முக்கியமானது தான். எதுவுமே கடவுள் வந்து இது தேவையில்லை, இது தேவையில்லைன்னு எக்ஸஸாக எதுவுமே வைக்கல. கரெக்டாக ஒவ்வொரு உறுப்புகளும் 72,000 நாடி இயங்கணும்னா அந்தந்த உறுப்பு அதாவது இயங்க வேண்டும். அஷ்டச்சுரணம் அதை செய்து கொள்ளும். அஷ்டங்கிறது சாதாரண விஷயம் இல்லையா? அதான் ஈவினிங் டைமில் எடுத்துக்கோங்க. காலையில் திருவிழா, இல்லை காலையில் வந்து அஷ்டச்சுரணம், ஈவினிங் திருவிழா. இது ரெண்டையும் நீங்கள் எப்போ எடுத்தாலும் நல்லது தான்.